ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். நம்ம ரெசிபிஸே காமிச்சிட்டே இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். அதனால் இந்த மாதிரி டிப்ஸ் வீடியோவும் போடலாம் அப்படின்னு நினச்சி தான் போட்டேன். அதாவது என்னென்னா இன்றைக்கி நான் வாஷிங் மிஷின் டப் க்ளீனிங் பண்ண போகிறேன். வீட்டிலையே எப்படி ஈஸியாக டப் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். என்னோடய வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா எல்ஜி, இது டாப் லோட் வாஷிங் மிஷின். இது டப் க்ளீனிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாடலில் உள்ள எந்த வாஷிங் மிஷின் எந்த கம்பெனியாக இருந்தாலும் இதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் எப்படி என்னோடய வாஷிங் மிஷினை எந்த பைசாவுமே செலவில்லாமல் நான் டப் க்ளீனிங் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டப் க்ளீன்னு பார்த்தீங்கன்னா 3 months ஒன்ஸ் கண்டிப்பாக பண்ணணும். டப் க்ளீனிங்னு பார்த்திங்கன்னா மேலே மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுறது கிடையாது. நான் இன்றைக்கி 4 ஸ்டெப் ஃபாலோ பண்ணி டப் க்ளீனிங் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு ப்ளூ கலர் ஃபில்டர் இருக்குது இல்லையா, இந்த ஃபில்டரை நம்ம ஃபஸ்ட்டு கழட்டணும். இதை கழட்டிட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணணும். இப்போ இதை கழட்டியாச்சு. இது எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்க்கலாம். மேலே பார்த்திங்கன்னா ஒரு மூடி மாதிரி இருக்கும். அந்த மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷினில் பார்த்திங்கன்னா டப் க்ளீன் 2 months ஒன்ஸ் அல்லது 3 months ஒன்ஸ் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அப்படி பண்ணாமல் விட்டோம்னா சரியாக ட்ரெயின் ஆகாது, ஸ்பின் ஆகாது. எங்கள் வாஷிங் மிஷின் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் டப் க்ளீனிங் பண்ணதும் பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. அதனால் கண்டிப்பாக 2 months ஒன்ஸ் 3 months ஒன்ஸ் டப் க்ளீனிங் பண்ணிடுங்க. இப்போ இந்த ஃபில்டரெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ டஸ்ட்டாக இருக்கப்போ இதெல்லாம் ஒரு பழைய ப்ரஷ் வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். எவ்வளோ கச்சடாக வருது பாருங்கள். இதில் நான் க்ளீன் பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதை நம்ம மாட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா இதை தான் நம்ம பண்ணணும். இதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அழுக்கு இருக்குது. இதையும் க்ளீன் பண்ணணும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா இங்கே உள்ளே இந்த மூடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மூடியை கழட்டியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மூடியை கழட்டினதும் உள்ளே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை நம்ம கழட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மேலே உள்ள டாப்பை மட்டும் நம்ம கழட்டிடலாம். அந்த ஸ்க்ரூவை கழட்டினதும் பார்த்திங்கன்னா மேலே உள்ள டாப்பை எடுத்தோம்னா வந்துடும். இப்போ அதை கழட்டியாச்சு. உள்ளே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. அழுக்கு நிறையா தான் இருக்குது. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரெஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வச்சு பார்த்திங்கன்னா நல்லா நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அழுக்கு பார்த்திங்கன்னா வருது பாருங்கள். அதே மாதிரி இதையும் க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் சோப்பு தூள் அது மாதிரி போட்டிருக்கேன். இது உள்ளே பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நான் நல்லா தேய்ச்சி விடுவேன்.
சைடில் உள்ள ட்ரம்மையும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. உள்ளே பார்த்திங்கன்னா நான் ஓரளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இது வந்து கொஞ்சம் நேரம் ஊறட்டும் சோப்பு தூளில். அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம மேலேருந்து அந்த மூடி கழட்டணும் இல்லையா, அதுலேயும் வந்துட்டு பின்னாடி வந்துட்டு அழுக்காக இருக்கும். அதையும் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை தண்ணி ஊற்றி நம்ம கழுவிடலாம். ரொம்ப ஸ்டெயினாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு லைட்டாக ஹாட் வாட்டர் கூட ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிவிட்டேன். இந்த தண்ணி நிற்குது, இந்த தண்ணியை வந்து நம்ம ட்ரைன் பண்ணணும். இது எப்படி ட்ரைன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாஷிங் மிஷினை க்ளோஸ் பண்ணிவிட்டு பவர் ஆன் பண்ணிவிட்டு ஸ்பின்னுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ட்ரைன் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு இன்னும் அழுக்கு இருந்துச்சுன்னா அதே மாதிரி இன்னொரு வாட்டி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி திருப்பி வந்துட்டு ட்ரைன் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு வாட்டியே வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த மேலே உள்ள பிளேட்டை எப்படி கழட்டினோமோ அதே மெத்தடில் வந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். இதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதையும் மாட்டிடலாம். இப்போ நம்ம 2 ஸ்டெப் வந்துட்டு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த ஃபில்டரையும் க்ளீன் பண்ணிட்டோம், கீழே உள்ளதையும் வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்து இந்த வால்வு இருக்கும் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஃபில்டர் மாதிரி இருக்கும், அதை நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு அழுக்கு நிறையா சேர்ந்துருக்கும். எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து அழுக்கு அதிகமாக சேர்ந்துருந்துச்சுன்னா வாஷிங் மிஷினுக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப மெல்லிசாக வரும். அதனால் இதை வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இதை க்ளீன் பண்ணி நான் மாட்டிட்டேன் திருப்பி. இதோட தேர்ட் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஃபோர்த்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஸ்டெப்புன்னே சொல்லலாம். இது யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு தேவை வந்துட்டு வினிகர் யூஸ் பண்ணியே வந்துட்டு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்காக நம்ம கடையில் வந்துட்டு டப் க்ளீனிங் பவுடர்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. வினிகர் யூஸ் பண்ணாவே வந்துட்டு ரொம்பவே க்ளீனாக சூப்பராக ஆகிடும். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே உள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபில்டர் மாதிரி இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே 200 ml வந்துட்டு வினிகர் வந்துட்டு ஊற்றணும். ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் ஊற்றணும், ஒரேடியாக ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் ஸ்டாண்டு வச்சுருந்தீங்கன்னா, வாஷிங் மிஷினை வந்துட்டு ஸ்டாண்டில் வச்சுருந்தீங்கன்னா ஸ்டாண்டை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினை வந்துட்டு கீழே வச்சு தான் இது வந்துட்டு யூஸ் பண்ணணும். இந்த டிப்பு பார்த்திங்கன்னா இடையில வந்து எங்கள் வாஷிங் மிஷின் வந்து ட்ரெயின் ஆகாமல் இருந்துச்சு. நான் டப் க்ளீனிங் பண்ணாத வாசி. அப்போ எல்ஜி கஸ்டமர் கேரில் வந்துட்டு இதுதான் வந்துட்டு எங்களுக்கு சஜஷன் பண்ணாங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா பவர் ஆன் பண்ணிக்கோங்க. டப் க்ளீனுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ 2 hours வந்துட்டு டப் க்ளீன் ஆகும். 2 ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இந்த மாடலில் இருக்கிற எல்லா வாஷிங் மிஷினுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு க்ளீன் பண்ணணும். இப்போ என்னுடைய வாஷிங் மிஷின் வந்துட்டு பார்த்திங்கன்னா டப் க்ளீனிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு. ரொம்பவே சுத்தமாக வந்துட்டு உள்ளேயும் வெளியேயும் க்ளீன் ஆகிடுச்சு. இந்த மெத்தட் வந்துட்டு ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாஷிங் மிஷினையும் வந்துட்டு க்ளீன் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.